Hi, I'm Wasif. அடுத்த 2 minutesல ஒரு சூப்பர் ஹீரோ பத்தி தான் பார்க்க போறோம். The time start now. Superman, Spider-Man, Batman, Captain America, Hulk, Iron Man, கிறிஷ் முதற்கொண்டு இந்த மாதிரி சூப்பர் ஹீரோஸ்லாம் மூவிஸ்ல தான் ஃப்ளைட்டை லேண்ட் பண்ற மாதிரியும் அப்பாவி மக்களை காப்பாற்றுற மாதிரியும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ரியல் லைஃப்ல 2017 அமெரிக்காவில் ஃப்ளைட் லேண்ட் ஆகும்போது ஃப்ரண்ட் வீல் ஸ்டெக் ஆயிடும். Just circling. We could hear the grinding. That was ஃப்ளைட் அப்படியே லேண்ட் பண்ணா ஃப்ளைட் கிராஷ் ஆயிரும். ஒட்டுமொத்த மக்களும் இறந்துடும். While inside the aircraft, passengers had been expecting the worst. அப்பதான் நம்ம சூப்பர் ஹீரோட என்ட்ரி ஃப்ளைட்டோட ஃப்ரண்ட் வீல ட்ரக்ல லேண்ட் பண்ணி ஒட்டுமொத்த மக்களையும் காப்பாற்று. அடுத்த 2 minutesல இது அமெரிக்கா ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகுது. அந்த வீடியோ நியூஸ்லாம் வருது. உலகம் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகுது. came right under it and grinding. That was really frightening. The truck, a Nissan Frontier, was driven by an airport mechanic. இது இன்னே வரைக்கும் ஷேர் ஆகிட்டே தான் இருக்கு. இந்த டிரைவருக்காண்டி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உண்மைன்னு சொல்லி அவனாவது உருட்டுனானா நம்பாதீங்க. இது 10 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கால நிசான் கம்பெனி போட்ட ஆட். இது இன்னும் சுவாரஸ்யத்துக்காண்டி தான் நியூஸ் டீம்ல உருவாக்கி இருக்காங்க. இன்னும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப், மோஜ் அப்படின்னு எந்த புது சாங் வந்தாலும் இது இன்னும் ஷேர் ஆகிட்டு தான் இருக்கு. மறக்காம ஒரு விஷயத்தை ஷேர் பண்றதுக்கு முன்னாடி உண்மையானு பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை பை guys, see you.